அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ராக்ஃபோர்ட் சமையல். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமலை போக்கக்கூடிய கொள்ளு ரசம் எப்படி செய்கிறாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கொள்ளு ரசத்தை நீங்கள் ஒரு 5லிருந்து 10 நிமிஷத்துக்குள்ளவே செஞ்சிடலாங்க. அவ்வளவு ஈஸியான ரெசிபி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கொள்ளு ரசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு பருப்பை எடுத்து அதை வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா இதை வறுத்துக்கோங்க. இப்போ கொள்ளு நல்லா வறுபட்டு வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ வறுத்த கொள்ளு பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்ல ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த கொள்ளு பருப்பு கூடயே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4-5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரசத்துக்கு தேவையான ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி சின்னதாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா 1 தக்காளி போதுமானது. இப்போ இது எல்லாத்தையுமே அந்த கொள்ளுப்பருப்போடு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கெட் இருக்கட்டும். அடுத்து ரசத்துக்கு தேவையான புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரசத்துக்கு தேவையான புளியை வந்து அதோட சக்கையெல்லாம் வடிகட்டிட்டு வெறும் தண்ணி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியிலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ரசத்தை வந்து இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கரைச்சிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரசத்தை வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த ரசத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்ல நுரக்கட்டி வரணும். அதுவரையும் இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி நல்ல ஓரத்தில் நுரக்கட்டி வந்த உடனே இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மணக்க சுவையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த கொள்ளு ரசத்தை நீங்கள் உடனே செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது சளி இருமலை போக்கக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த சீசனில் இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு பாருங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.